friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சத்துமா புட்டு எப்படி செய்யணும்னு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சத்துமா புட்டு செய்யறதுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் 4 கப் சத்துமா எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்தது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறோம். இதோட அடுத்தது இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சுடுதண்ணியை வந்து சத்துமாவோட கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புட்டு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சுடுதண்ணியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பெரிய பெரிய கட்டிகள் இருக்கும், அந்த கட்டிகளை வந்து ஒரு கப்பை வச்சு நல்லா கொத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த கப்பை வச்சு நல்லா இப்படி கொத்தி எடுத்தாச்சு. இது கூட நாங்கள் பாதி தேங்காய் வந்து துருவி வச்சிருக்கிறோம், அதை ஆட் பண்ணுறோம். இதை வந்து இப்போ அவிய வச்சிடலாம். நாங்கள் வந்து குழல் புட்டு செய்கிற அந்த பானையில் வந்து அவிய வச்சிருக்கிறோம். நம்மளோட சத்து மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. If you like this video, please like, share, comment and subscribe. மறக்காம கிளிக் பண்ணிடுங்க.